காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மாருதி 800 கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாருதி 800 கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. TN 36 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. வண்டியோட மாடல் வந்து 2007 மாடலுங்க. எஃப்சி பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா 2027 வரைக்கும் பார்த்தீங்கன்னா வண்டியோட எஃப்சி வந்து கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வருஷத்துக்கு வந்து கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி பொறுத்த வரைக்கும் பெட்ரோல் வண்டி தாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி தான். 2007 மாடலுங்க. எஃப்சி 2027 வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏசி வந்து அவைலபிளாக இருக்குங்க. டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. சீட்டு பொறுத்த வரைக்கும் புதுசு லெதர் சீட் வந்து போட்டிருக்காங்க. இப்போ தான் வந்து போட்டிருக்காங்க. பேட்டரியும் வந்து புதுசு வந்து வச்சிருக்காங்க. இன்ஜின் பொறுத்த வரைக்கும் தெளிவாக வந்து இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஆடியோ சிஸ்டம் அவைலபிளாக இருக்குது. நல்ல குவாலிட்டியான வெஹிக்கிள் தாங்க. தெளிவாக இருக்குது. வண்டி பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட்டோ இல்லைங்க. வண்டி ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. வண்டியோட விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 1,30,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,30,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் வந்து ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலத்தில் தாங்க இந்த வண்டி வந்திருக்கு. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்குங்க. மாருதி 800 கார் வந்து உங்களுக்கு வந்து புக்கு பேப்பர் எல்லாமே கரண்ட்டில் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் வந்து ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற நீங்களும் உங்களுடைய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் நம்மளுடைய தொடர்பு வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.